பசங்க கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார் என்னை யார் வெல்லுவார். நம்ம கிட்ட இருக்க அத்தனை ரெக்கார்ட்ஸையும் செக் பண்ணியாச்சு. நமக்கு முஸ்லிம் ஃப்ரெண்ட்ஸே இல்ல. அப்துல்லா இருக்கான். அப்போ நமக்கு பிரியாணி இருக்கு. வாங்க அப்துல்லாவை தேடி போவோம். என்னப்பா தகைச்சு போய் நிக்கிற? நான் தான்ப்பா பெருமாள். யாரா கையா? யாரா நீ? ஏண்டா என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒண்ணா படிச்சமேடா. ரொம்ப ஆவலோட உருவாக்குறாங்களே. ஹலோ அண்ணேரம்மாவா? பிரியாணியா? இதோ இப்பவே வரம்மா. அந்த பழைய சோறு அவனுக்கு போடுமா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம் தான் காட்ட வேண்டுமா? ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழைக்கிறதுக்கு பூமியில ஒருத்தர் பிறந்திருப்பாண்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டாடா. நீ நீ இல்லாம நான் போக மாட்டேன். வரமாட்டேன். எதுக்கு டேய் சரவணா, ஆனா உன எதுக்குன்னு ரோசை போட்டு கிளம்பாதரா. இரு, அது எப்பரா சரவணா எல்லாரும் கொடுக்கும்போது உனக்கு கொடுக்காம இருப்பேன். இந்த பாரு, நீ கொடுத்த டிஃபன் பாக்ஸ்லயே எக்ஸ்ட்ரா முந்திரி போட்டு எக்ஸ்ட்ரா நெய் போட்டு நிறைய பீஸ்லாம் வச்சு பிரியாணி கொண்டு வந்திருக்கேன்டா. அப்துல், நண்பனுக்காக கண்டிப்பா ரம்ஜானுக்கு ஒரு பாக்ஸ் பிரியாணி தருவேன்னு தெரியும்டா. நண்பா நீ வந்து மூடு சரியா? பிரியாணி கொடுத்தோட நடிக்காத. போனோமா சாப்பிட்டோமா அடுத்த வேலை பார்த்தோமான்ற. ஹாப்பி ரம்ஜான் தோழரே. போயிட்டு வா நட்டா. டேய் எக்ஸ்ட்ரா பிரியாணில பச்சடி எல்லாம் வேணா கேட்டறா, போட்டு தரேன். கசிந்திடும் கண்ணீரை திரும்பிட செய்யா வரவிடும் நெஞ்சத்தில் மழையென பெய்யா ஆழ்மனதில் சூழும் இருளை நீரும் துயரை பாடும் விதியை நீக்கும் தீயே நீ ஐயா வந்தாயையா. என் பெத்த தாய ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா. ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி இறக்கிறீங்களே. இதுக்கு பூரா அந்த கையால என்ன கைமாறு பண்ண போறீங்க? நாங்க இங்க ஒண்ணா இருக்கிறதா உங்களுக்கு பிரச்சனைனா நாங்க ஒண்ணா தான் இருப்போம்.